என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொறுமை, நம்பிக்கை 2 நாணயங்களை அப்பாவிடம் கொடுத்தால் அவர் நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தருவார். சகோதரியின் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு அற்புதத்தை இப்போது நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இது போல அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலும் சீக்கிரமாக நடக்கும். கவலைப்பட வேண்டாம். ஓம் சாய்ராம். வணக்கம் சாயண்ணா. நான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி உங்களுக்கு கூட்டு பிரார்த்தனையில் என் கணவர் குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணியிருந்தேங்கண்ணா. உண்மையை சொல்லப்போனால் என் கணவர் வருஷக்கணக்காக குடிச்சிட்ருக்காரு. நானும் அவருக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவர் குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வரல. நான் சாயப்பா கிட்ட நான் விரதம்லாம் கூட இருந்திருக்கேன். ஆனால் என் வேண்டுதல் பலிக்கவே இல்லை. ஏன் சாயப்பா நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க மாட்டேன்றாரு அப்படின்னு ஒரு சில நேரம் நான் சாயப்பா மேலே கோபம் கூட பட்டிருக்கேன். இருந்தாலும் சாயப்பா நம்ம வேண்டுதலை என்றைக்கா இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு முழு மனசோட நம்பிக்கையாக இருந்துட்டு தான் இருந்தேங்கண்ணா. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி என் கணவர் ரொம்ப குடிச்சிட்டு வந்து எனக்கும் அவருக்கும் ரொம்ப சண்டை வந்துச்சுங்கண்ணா. அது வியாழக்கிழமைன்னு இந்த சண்டைங்களுக்குள்ளே நடந்தது. அன்றைக்கெலாம் ரொம்ப மனசு வெறுத்து போயிட்டேன். நம்ம லைஃப் எப்படியே போயிடும் போல், பேசாமல் நம்ம லைஃப்பை முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கூட என் மனசில் எண்ணம் வந்துச்சு. ஆனால் அன்றைக்கி மறுநாள் என் கணவர் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் குழந்தை மேலே சத்தியமும் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் குடிக்கிறது இல்லைங்கண்ணா. என் வருஷக்கணக்கான வேண்டுதலுக்கு சாயப்பா இப்போ ஒரு பதில் கொடுத்துட்டாரு. என் கணவர் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாயண்ணா. எனக்காக கூட்டு பிரார்த்தனை செஞ்ச அனைவருக்கும் கோடான கோடி நன்றி அண்ணா. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சாயப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாயண்ணா. சாயப்பா எல்லாரோட வேண்டுதலையும் எப்பவும் நிறைவேற்றி வைப்பார். அதுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப முக்கியங்கிறத நான் என் விஷயத்தில் புரிஞ்சுக்கிட்டேன் சாயண்ணா.